நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், யமகா பைக்ஸ் யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு. கமெண்ட் செக்ஷனில் எல்லாம் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. மேலே தப்ப வச்சுட்டு யமகா பைக்ஸை சொல்கிறேன்னு. ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் நாய்ஸ் வந்து எனக்கு வண்டி வாங்கின 1 வருஷம் பக்கத்துலேயே நான் வண்டியை குழந்த மாதிரி வச்சுருக்கும் போதே இன்ஜின் நாய்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. வந்த அப்புறம் நான் வண்டியை போட்டு ரொம்ப ஹார்டாக யூஸ் பண்ணிட்டேன். அதனால தான் என்னுடைய தப்புன்னு சொல்லியிருந்தேன். என் ஃப்ரெண்டு வண்டி வாங்கி MT-15 MD வாங்கி 1 மாதத்துலேயே அந்த சவுண்டு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த இன்ஜின் நாய்ஸால் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ யார் இந்த ப்ராப்ளத்தில் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க. எதனால் அந்த பிரச்சனை வருதுன்னா, ஒன்று வந்து டைமிங் செயினாக இருக்கும், இல்லைனா வால் டேப்புன்னு சொல்லிருக்கோம். அது லூஸாக இருந்தால் அந்த பிரச்சனை வரும். நான் யூடியூப்பில் வந்து டீட்டெயிலாக ஃபுல் வீடியோவை நான் போட்டிருக்கேன். எதனால் இந்த நாய்ஸ் வந்து எப்படி சரி பண்ணலான்னு சொல்லிட்டு. மறக்காமல் பயோவில் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள்.